வெல்கம் டு யார் சர்சி சமையல். வாங்க சமைக்கலாம் மரிசி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். தேங்க்யூ. நம்மளோட சூப்பரான வாழைக்காய் வறுவலுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் 2 நேந்திரம் வாழைக்காய் எடுத்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறமா ஸ்பைசஸ்க்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா எண்ணெய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதுக்கு எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. ஸோ எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் தோலை சீவிடலாம். தோலை ரொம்ப சீவணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக எடுத்தால் போதும். இந்த மாதிரி லைட்டாக அந்த மேலே இருக்க இந்த டார்க் க்ரீன் மட்டும் போகிற அளவுக்கு எடுத்தால் போதும். ஃபுல் நாரும் எடுத்துட வேணாம். இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்தால் போதும். இப்போ நம்ம இதை ஸ்லைஸ் பண்ணிடலாம். ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணிடலாம். ரொம்ப நைஸாக இருக்கும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணால் போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கணத்தில் இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த வாழைக்காவெல்லாம் ஆட் பண்ணிடலாம். எல்லா வாழைக்காவும் ஆட் பண்ணதும் நம்மளோட மசாலாவை சேர்த்து நல்லா கிளந்து விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலா இது எல்லாத்துலேயும் எல்லா வாழைக்காலையும் பீஸ்லேயும் இந்த மசாலா ஆட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வாழைக்கால இருக்கிற இந்த ஈரப்பதத்திலேயே அந்த மசாலாலாம் கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வாழைக்காலையும் நல்லா மேக்னேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். ஒரு நல்ல நான்ஸ்டிக் பேன் எடுத்து பொரிச்சிங்கன்னா எண்ணெய் கம்மியாக தான் செலவாகும். ஸோ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பேனில் ஃபுல்லாக அந்த ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதும் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய், அந்த மசாலாவோடு இருக்கிற வாழைக்காவை நம்ம ஒன்று ஆட் பண்ணிடலாம். இதோட டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை சிமிலர் டு அந்த ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே தான் இதோட டேஸ்ட் இருக்கும். அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விடுங்க. 2 மினிட்ஸ் வேக விட்டதும் அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. உடனே திருப்பிட்டிங்கன்னா அந்த மசாலா உதிர்ந்து வந்துடும். அதனால் 2 நிமிஷம் வெந்ததும் அதுக்கப்புறம் ஒன்றுனா திருப்பி போடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் திருப்பி போடுறேன். திருப்பி போட்டு அடுத்த சைடும் ஒரு 2 நிமிஷம் வேக வைங்க. அவ்வளோதான். 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இப்படி கரண்டியை வச்சு இப்படி கிளறி விட்டுக்கலாம். மசாலா உதிராது. வாழைக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.